ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு ஸ்மார்ட் பெட்ஸ். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து காக்டெயில் அப்டேட் சொல்லி பார்த்தோம். காக்டெயில் வந்து நம்ம கரெக்டாக ஒரு 3 பேர் செலக்ட் பண்ணி 3 பேரை வந்து நம்ம ப்ரீடிங் போட்டிருக்கோம். ஆனால் நமக்கு வந்து பாட் வச்சுருக்கோம். ஸோ வந்து ப்ரீட் ஆகலை. அது ஆல்ரெடி வந்து ப்ரீடிங் பாக்ஸில் பழக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம என்ன பாட் வச்சனால செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி ஹெட்ஸை போட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ப்ரீடிங் பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம்ல, அது வந்துருச்சு. இதான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கேன் 3 ப்ரீடிங் பாக்ஸ். ஆக்சுவலாக இதில் 2 இருக்கும். ஆனால் பட் நம்ம வாங்கியிருக்கிறது வந்து 3 ப்ரீடிங் பாக்ஸ் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம காக்டெயிலுக்கு ஏற்றம்ல சைஸ் கரெக்டான சைஸில் பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். சைஸ் மெஷர்மெண்ட்டு வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இந்த வீடியோவில் வந்து ஜஸ்ட்டு ப்ரீடிங் பாக்ஸ் மட்டும் காட்டுறேன். நம்ம வாய்ஸ் மேபி கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கலாம். அதுக்கு மைக் ஒரு ரீசன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை கரெக்ட் பண்ணி சேஞ்ச் பண்ணுறேன். இதில் வந்து என்னென்னா, இன்னும் இந்த ப்ரீடிங் பாக்ஸில் வந்து நமக்கு உள்ள நம்ம ட்ரே சிஸ்டம் யூஸ் பண்ணி நம்ம வாங்கிட்டோம். ஏன்னா நம்ம கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து அது எக் வச்சதுன்னா அப்படின்னா டேரெக்டாக நமக்கு ப்ரீடிங் பாக்ஸில் போட்டுச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் நம்ம ட்ரே சிஸ்டம் ரெடி பண்ணியே வாங்கிட்டோம். இதை ஆக்சுவலாக நமக்கு எங்கே வாங்கியிருக்கோம் அப்படின்னா, குக்கு பெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த மாதிரி ப்ரீடிங் பாக்ஸுக்குனே ஒரு இது இருக்குது. நம்ம அங்கே தான் வாங்கியிருக்கோம். இது ஆக்சுவலாக கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண குவாலிட்டி மாதிரி கரெக்டாக தான் இருந்துச்சு. ஸோ பிரச்சனை கிடையாது. நான் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து நமக்கு அதுக்கு ஒரு பேர் வந்து கரெக்டாக உள்ளே போய் உட்கார அளவுக்கு நமக்கு கரெக்டான சைஸில் தான் இருக்குது. ஸோ சூப்பராக யூஸ் ஆகும். இதான் நம்ம அந்த ப்ரீடிங் பாக்ஸ் நல்லா இந்த ஸ்க்ரூ எதுக்குன்னா, நமக்கு அது வெளியில் வந்து ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா காக்டெயில் ஏறி நிற்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச இது வந்து ஓகே, நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை. இதில் என்னென்னா, நம்ம 2 ப்ரீடிங் பாக்ஸ் தான் இருக்கும். ஒரு தான் நான் ஆல்ரெடி கேஜில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அவங்களுக்கு அது எப்படி உள்ளே போதான்னு செலக்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ வந்து அதில் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ மீதில் 2 தான் பார்த்துருப்பீங்க. நமக்கு அந்த மொத்தமாக கடைசியாக வந்து நான் காட்டுறேன் 2 இது எப்படி வச்சுருக்கோம் அப்படின்றத. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கோம். பேரையும் நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டினியூஸாக வரும். ஸோ இது உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். யாராவது வந்து காக்டெயில் வளர்க்குறவங்க ப்ரீடிங் பாக்ஸ் வாங்கணும்னு நினச்சா நீங்கள் கூட கேட்டு பாருங்கள். ஏன்னா எனக்கு குவாலிட்டி வைஸ் ஓகே தான். ஸோ நல்லாயிருக்கு. நீங்கள் யாருக்காவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். காக்டெயிலுக்கும் ஆஃப்ரிக்கனுக்கு தான் இந்த ப்ரீடிங் பாக்ஸ் வந்து கரெக்டாக செட் ஆகும். லவ் பேர்ட்ஸ் கண்டிப்பாக செட் ஆகாது. லவ் பேர்ட்ஸ் இதோட சின்ன சைஸ் தான் வேணும். ஸோ பார்த்துக்கோங்க எப்படின்ட்டு. நீங்கள் அவங்க கேட்டால் ப்ளஸ் டைமண்ட் செட்டிங் கேட்டால் அவங்க நிறையா வந்து வீடியோஸ் அனுப்புவாங்க. நீங்கள் பார்த்து ஃபைனல் பண்ணிக்கலாம் கடைசியாக எப்படி இருக்குது அப்படின்றத. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் அந்த உள்ளே வந்து ஒரு இதை மாட்டி வச்சுருக்கேன். அந்த மாட்டினது வந்து வீடியோவை காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம பாட்டு வச்சுருக்கோம். ஏன்னா அதில் எக் இருந்துச்சு. நடுவில் மட்டும் இப்போதைக்கு மாட்டியிருக்கோம். மேலே வந்து நான் அதே மாதிரி பாட்டை வந்து கழட்டிட்டேன். 2 பானையுமே கழட்டிட்டேன். மேலே தான் இருக்குது. இப்போ ஒரு பேர் சும்மா விட்டுட்டு 2வது கொஞ்சம் நேரம் கழிச்சு மாட்டுன்னு சொல்லி கழட்டி வச்சுருக்கேன். கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு எனக்கு தெரிஞ்சு. இது என்னென்னா வந்து நமக்கு ஃபஸ்ட் எடுத்த வீடியோ. இது வந்து ஒரு 1 வீக் இருக்கும் வந்து எடுத்து. இப்போ வந்து நான் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கேன். அது என்னன்றதை உங்களுக்கு அப்படியே லாஸ்ட் வீடியோ அதை அட்டாச் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த இதை சேர்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த டைமாச்சு பார்ப்போம். யாராவது காக்டெயில் லவர்ஸ் இருந்தீங்கன்னா, நான் வச்சுருக்கிறது கரெக்டாக இல்லை எதுவும் சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்றத சொன்னிங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக அடுத்த ப்ரீடிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து இப்போ அந்த பேரட்டை 2மே சிம்டம்ஸ் நல்லா தான் இருக்குது. அது கண்டிப்பாக பாண்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். அதனால சென்டரில் இருக்கிறது வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லாமே இப்போ அது பாட் ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரிசல்ட் நல்லபடியாக தான் இருக்கும். மேலே நீங்கள் பார்க்குறீங்களா பேர், அது வந்து நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டேன். என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மேலே இருந்த அந்த லுட்டினோ ஃபீமேல் இருக்குல்ல, அதை வச்சு அப்படியே தூக்கி கீழே இருக்க கிரே மேலே வந்து நான் அதில் விட்டுட்டேன். அப்படியே பேரண்ட்டை சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து கீழே வந்து எக் வச்சது ஆனால் பொறிக்கலை. ஸோ அதனால் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றக்காக சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ ஃபைட் கிடையாது, ஆனால் ஓரளவு ஓகே தான். ஸோ நமக்கு பொறுத்து வந்து பார்ப்போம் ரிசல்ட் எந்த மாதிரி வருதுன்றதை. எனக்கு தெரிஞ்சு நான் வச்சிருக்கிறது கரெக்டு தான் நினைக்கிறேன். யாருக்காவது எனக்கு சஜஷன் இருந்துச்சுன்னா சொன்னிங்கன்னா நானும் ஓகேவா இல்லையான்றதை நான் பார்த்து நெக்ஸ்ட் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிடுவேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்க யாரையாவது காக்டெயில் லவர்ஸ் இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் போயிட்டே தான் இருக்க போகிறோம். மெயின் அப்டேட் வந்து இது கிடையாது. அது இனிமேல் தான் வரும். ஸோ கம்ப்ளீட்டாக அது வேறு ஒரு ஜோன். நிறைய பேர் தெரியும். இருந்தாலும் நான் அதை வந்து தனியாக ஒரு வீடியோ எடுத்து போட்டுருக்கேன். அந்த வீடியோ ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது வந்து நம்ம லுட்டினோ ஃபீமேல் மேல் இந்த பேர் வந்து இதுக்கு எனக்கு தெரிஞ்ச லுட்டினோ வர வாய்ப்பு இருக்குது நிறையாவே. ஸோ அதனால தான் கெஸ் பண்ணி இந்த பேர் சேஞ்ச் பண்ணுவோன்னு நினச்சேன். ஏன்னா அந்த பேர் செட் ஆகலை. மேபி இது செட் ஆச்சுன்னா நமக்கு கண்டிப்பாக கலர் செம்மையாக வரும். நான் மேக்ஸிமம் வந்து இதில் சிக் பொரிச்சான ஹேண்டம் தான் எடுக்க போகிறேன். இதில் வந்து நான் இதில் விடுறதில்ல. எனக்கு ஹேண்டம் பண்ணுறது பிடிக்கும். அதனால் நான் அதை தான் எடுக்க போகிறேன். இதுக்கு வந்து நான் இப்போ நீங்கள் பார்க்குற வந்து பேர்ட் வந்து நான் நிறையாவே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் பார்க்குறவங்களுக்கே தெரியும் இது கொஞ்சம் நல்ல பேர் மாதிரி தான் தெரியும். ஸோ பார்ப்போம் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இதுக்கப்புறம் அந்த பேர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன்ல, அதோட ரிசல்ட் இது. அது தான் என்ன அப்போ தெரியல. ஃபைட் ஸ்டார்டிங் முதல் நாள் மட்டும் சண்டை போட்டுச்சு லைட்டாக. அதுக்கப்புறம் செட் ஆகிடுச்சு. இன்னும் ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே போகல. இப்போதைக்கு 2 பேர் வந்து ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு. இது என்னென்ன பேர்னால் நம்ம லுட்டினோ பேரும் அந்த கிரே கலர் பேரும். ஸோ பார்ப்போம் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.